Joshi, Srimati T. Mukta, and Rasikas of her music. We have come to the valediction of Smriti Kusumanjali, organized by the Sangeet Natak Academy, New Delhi, and Dr. V. Raghavan Center for Performing Arts, Chennai, to commemorate the centenary of Sangeet Natak Academy awardee, Vidushi T. Mukta. We now request the chief guest of this evening, Dr. Padma Subramaniam, to please come on stage. We request Ms. Leela Samson, Chairperson, Sangeet Natak Academy, Srimati Nandini Ramani, Managing Trustee of Dr. V. Raghavan Center for Performing Arts, and Srimati Helen Acharya, Secretary, Central Sangeet Natak Academy, to please come on stage. We begin with the invocation, which will be rendered by Srimati Gayatri Girish. You will be happy to know that she is the recipient of the Ustad Bismillah Khan Yuva Puraskar of the Central Sangeet Natak Academy. But before she comes, I request all of you to please put your cell phones to sleep. Thank you. குருலேக்கையட்டுவண்டி குணிக்கு தெளியக போது குருலேக்கையட்டுவண்டி குணிக்கு தெளியக போது குருலேக்கையட்டுவண்டி குணிக்கு தெளியக போது குருலேக்கையட்டுவண்டி குணிக்கு தெளியக போது குருலேக்க எட்டுவண்டி குணிக்கு கருகைன ஹிருத்ரோக ககனமுன கோட்டனு கருகைன ஹிருத்ரோக ககனமுன கோட்டனு சத்குருலேக்க எட்டுவண்டி குணிக்கு தெளியக்க போது குருலேக்க எட்டுவண்டி குணிக்கு தனுவு சுத்த தனதார தாயாதி பாந்தவுலு தனுவு சுத்த தனதார தாயாதி பாந்தவுலு ஜனியின்சி செதரு ஜாலினி கருணதோ மனசு நண்டகச்சேயு மந்தனுச்சு மனசு நண்டகச்சேயு மந்தனுச்சு தத்துவபோதனை ஜேசி காபாடு தியாகராஜாப்துடனு தத்துவபோதனை ஜேசி காபாடு தியாகராஜாப்துடனு குருலேக்கையட்டுவண்டி குணிக்கு தெளியக்க போது குருலேக்கையட்டுவண்டி குணிக்கு
We request Ms. Leela Samson to present a memento to Srimati Gayatri Girish. We now request Ms. Leela Samson, chairperson of the Central Sangeet Natak Academy, to deliver the welcome address. Namaskaram to all distinguished gurus, distinguished artists, dancers, musicians, and most especially to our very beloved Dr. Padma Subramaniam Akka for joining us in this very, what we consider to be an important two-day festival, Smriti Kusumanjali, in dedication to the work of Vidushi T. Mukta on our 100th year anniversary. I'd like to just very warmly welcome Dr. Padma Subramaniam and to say that we look forward to her presence this evening with us. Thank you. We are privileged to have Dr. Padma Subramaniam here as our chief guest this evening. Dr. Padma Subramaniam, Director Nrityodaya and Managing Trustee of the Bharata Ilango Foundation for Asian Culture, has been decorated with the Padma Bhushan, the Academy Ratna, which is the fellow of the Sangeet Natak Academy. She is an icon who needs no introduction. We invite Dr. Padma Subramaniam to deliver the valedictory address. Sadguru Bhyo Namaha. பெருமதிப்பிற்குரிய அன்பிற்குரிய சகோதரி லீலாஜி அவர்களே, என் அன்பு சகோதரி நந்தினி ரமணி அவர்களே, சங்கீத நாடக அகாடமியின் செயலர் திருமதி எலனாச்சாரி அவர்களே, அவையில் உள்ள விதூஷர்களே, விதூஷிகளே, வித்வான்களே, கலைஞர்களே, சங்கீத வித்வான்களே, நடன விற்பன்னர்களே, நடன குரு, இங்கே ஒரு ஒவ்வொருத்தரையும் தனித்தனியாக ஃபோட்டோ எடுக்கலாம், அவ்வளவு முக்கியஸ்தர்கள் இங்கே இருக்கிறீர்கள். I was asked to give valedictory address. I didn't know that I was going to give the valedictory address. Anyway, it's a privilege. I think it's a punya phala that I enjoy by being part of you this evening. Celebrating the centenary of a great artist, a great soul like Muktamma, is not going to add any greater honor to the departed soul. It is for us. We respect ourselves.
அவங்களுடைய நூற்றாண்டை கொண்டாடுவதால் நாம் உயர்கிறோம். புதிதாக அவருக்கு எந்த ஒரு விருதும் அளிக்க வேண்டிய தேவையில்லை. அவர்கள் நமக்கு நிறையாக அளித்து விட்டு சென்றார்கள். தட் லெகசி அவங்க மட்டும் இல்லை, ஷி வாஸ் பார்ட் ஆஃப் அ பேனியன் ட்ரீ. அந்த குடும்பத்தில் ஒத்தொத்தரையும் பற்றி பேசலாம். அந்த குடும்பத்தாரோடு எங்கள் குடும்பத்துக்கும் நெருங்கிய தொடர்பு இருந்தது. இன்னும் சொன்னால் ஓரளவுக்கு எங்கள் வீட்டிலும் நிறையா பேர் அந்த குடும்பத்தாரின் பெரிய பெரிய கலைஞர்களிடம் பாடம் கற்றுக்கொண்டிருந்தோம். என்னுடைய அக்கா பிருந்தாமாவின் மாணவியாக இருந்தார் நீலா. நான் ப்ரொஃபஸர் டி விஸ்வநாதன் அவர்களுடைய மாணவி. ஆகவே ஓரளவுக்கு அந்த ஸ்டைலோட இம்பார்ட்டன்ஸ் என்ன, இம்பார்ட்டன்ஸ் மட்டும் இல்லை எவ்வளவு கஷ்டம் பாடுறதுன்னு. சின்னதாக சொன்னால் எதுவுமே ஒரு ரொம்ப ஃபாஸ்ட்டாக ஆடிட முடியும், ஃபாஸ்ட்டாக பாடிட முடியும், சங்கதிகள் போட்டுடலாம். ஆனால் எனக்கு தெரிஞ்ச வரைக்கும் இவங்களுடைய ஸ்டைலில் பாடுறது என்ன கஷ்டம்னா, அந்த பாட்டில் இருக்கக்கூடியது அது சங்கதியா அல்லது கமகமா, இது ரெண்டுக்கும் நடுவில் இருக்கக்கூடிய ஒரு விஷயம், அதுதான் வராது, குரலில் வர முடியாத விஷயம். கமகத்துக்கும் சங்கதிக்கும் நடுவில் எப்படி கொடுக்கறது, அதுதான் ரொம்ப பெரிய விசேஷமான ஒரு ஒரு பாணி. நேற்றுக்கு சௌமியா பேசும்பொழுது மிக அழகாக சொன்னார், பாடி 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 திருப்பி திருப்பி அதை பதப்படுத்தின பிறகுதான் விடுவார்கள் என்று. அது ஒரு விதமான ட்ரெய்னிங் மெத்தடாலஜி. இன்னைக்கு இருக்காது எனக்கு தெரியல, அது இருக்கிறதுக்கு ரொம்ப கஷ்டம். குருமுகமாக நடனம் பயில வேண்டும், குருமுகமாக சங்கீதம் பயில வேண்டும். இன்னைக்கு எல்லாமே குரு பிரம்மா, குரு விஷ்ணு, குரு வீடியோ, குரு கம்ப்யூட்டர், நமோ நமகா, அந்த நிலைமைக்கு வந்துட்டோம். ஒரு டைரக்டாக குருவோட கடாட்சம் கிடைக்கிறதே கிடையாது. அது எங்கே இருந்தாலும் சரி, ஏதோ சரி நோட்டேஷனை பார்த்து நம்ம பாட்டு பாட முடியாது, நோட்டேஷன் பார்த்து ஞாபகப்படுத்திக்கலாம். அதே போல் இதெல்லாம் டிஸ்டன்ஸ் எஜுகேஷன்னு நினச்சிட்டு அது அங்கேருந்தோ எங்கேருந்தோ சந்திரலோகத்துலேருந்து கூட இனிமேல் பாட போகிறோம், இங்கே கற்றுக்க போகிறோம். சரி, வேறு வழி இல்லைன்னா சரி, வருஷத்தில் ஒரு ரெண்டு மாதமானும் குருவோட எழுத்தாப்பில் உட்காந்து திருத்திண்டு அப்படி பாடினாத்தான் வரும். நேற்றுக்கு சௌமியா சொன்னது ரொம்ப வாஸ்தவம். அந்த அந்த பரம்பரையில் அந்த ட்ரெய்னிங் மெத்தடாலஜிக்காக சொல்கிறேன், ப்ரொஃபஸர் விஸ்வநாதன் கற்றுக் கொடுக்கும் பொழுது, சார் நீங்கள் பாடின அந்த அந்த பிரயோகம் வரலை சார், வரலை சார்னு சொல்லுவேன். வரலன்னு தெரியறதோன்னு அப்போனா வந்துடும். ஏன்னா நிறையா பேர் வரலைங்கிறது தெரியாமே பாடின்ருக்கா. அது எவ்வளோ வாஸ்தவம். When you know that you are not perfect, there is a possibility for improvement. அது இல்லைன்னா பாவம், இதுதான் அந்த டிஸ்டன்ஸ் எஜுகேஷன் தான். ஷ்ரம எடுத்துண்டு கூட உட்காந்து கற்றுக் கொடுத்து, அதோடு இல்லை நேற்றுக்கு எல்லாம் அந்த படத்துலேயும் நிறைய விஷயங்கள் பார்த்தாச்சு. திருப்பி திருப்பி நான் அதையே சொல்ல விரும்பலை. இந்த சங்கீத நாடக அகாடமி டாக்டர் ராகவனுடைய இந்த அகாடமியோடு சேர்ந்து இதை கொண்டாடுவதில் அந்தந்த ஸ்தாபனங்கள் பெருமை அடைகிறது, முக்கியத்துவம் பெறுகிறது. இது நம்முடைய கடமை. இந்த ஜெனரேஷனுக்கு இந்த கடமை இருக்குங்கிறத எடுத்து காட்டுவதற்காக இந்த ரெண்டு நாள்
இந்த ஒரு வைபவம் நடந்திருக்கிறது. ஏன்னா இன்னைக்கு வந்து கொஞ்சம் படித்தோன்னே எல்லாமே தெரிஞ்சு போச்சுன்னு நினைக்கக்கூடிய ஒரு பாசிபிலிட்டி இருக்கக்கூடிய ஜெனரேஷன் இது. ஏன்னா அவங்களுக்கு டைமும் கிடையாது. ஆகவே இதை போன்ற விழாக்கள் நடத்துவதற்கு ஹவு கல்ச்சுரலி இட் இஸ் இம்பார்ட்டண்ட். இதுக்கு வந்து நேத்திக்கு லீலாம்மா பேசும்பொழுது சொன்னாங்க, கல்ச்சருக்கு வி டோன்ட் ஹாவ் இனஃப் மணி. லக்ஷ்மியும் சரஸ்வதியும் ஒன்றா சேர்றது கஷ்டம்தான், ஆனால் சேர்ந்து தான் ஆகணும் இந்த காலத்தில். ஆகவே சங்கீத நாடக அகாடமி போன்றவர்கள் மட்டும் நந்தினி ரமணிக்கு கை கொடுத்தால் போதாது. இனி இதை போன்ற விஷயங்கள் செய்வதற்கு கார்ப்பரேட்லேருந்து கண்டிப்பாக கை கொடுக்கணும்னு இந்த மேடையிலேருந்து நான் கையை கூப்பி கேட்டுக்கிறேன். கார்ப்பரேட் சோஷியல் ரெஸ்பான்சிபிலிட்டி என்று ஒன்று இருக்கிறது. அதில் போய் நீங்கள் கேட்டிங்கன்னா பெரிய பெரிய கார்ப்பரேட்ஸில் என்ன சொல்கிறாங்கன்னா, we focus only on education and medicine, we don't have a budget for culture. Sari ana and the rules eduthu paatha heritage is also included. Agave sangeet natak academy ki oru vendugol inda corporate kulla neenga solli konja avungaliyum konjam kai kuduka solli kekkanum academy lende அஃபிஷியலாக லெட்டர் போச்சுன்னா கண்டிப்பாக அதுக்கு கொடுப்பாங்கன்னு நினைக்கிறேன். இது வேணும். திஸ் இஸ் விதவுட் கல்ச்சர் மேன் இஸ் இன்கம்ப்ளீட். நீங்கள் வெறும் பணத்தை வச்சுட்டு என்ன பண்ண முடியும்? அப்படி பார்த்தா எஜுகேஷன் வந்தால் கூட மியூசிக்கு மூலமாக பைத்தியம் கூட தெளியறது. ஆகவே இது ஆனால் சரியான மியூசிக்காக இருக்கணும். ஏன்னா இப்போ ஒவ்வொரு மியூசிக்கு பார்த்தா கேட்டால் அந்த நடனம்லாம் பார்க்கும்பொழுது டெலிவிஷன் போட்டால் நல்லா சேனாக இருக்கிறவா கூட இன்சேன் ஆகிடுவோம். ஆகவே இதை போன்ற விழாலாம் கண்டிப்பாக நம்ம மேலும் மேலும் நடத்த வேண்டும். திருப்பி நான் பல்லவிக்கே வரேன். இந்த விழாக்கள் நடத்தினத்துக்காக நந்தினி ரமணி அவர்களுக்கும் லீலாம்மா மூலமாக சங்கீத நாடக அகாடமிக்கும் ஒரு சங்கீத பக்தை என்ற ஒரு அந்த ஒரு ஸ்தானத்திலிருந்து என் மனமார்ந்த நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். என்னை அழைத்ததற்கும் என் நன்றி. மிக அருமையாக இந்த இரண்டு நாட்கள் நடந்திருக்கிறது. அதாவது சொல்லுவாங்க, போனவங்களுக்கு ஸ்ரார்த்தம் பண்ணால், ஸ்ரத்தையோடு பண்ணால் அந்த நம்ம ஆஃபர் பண்ணுறது அவங்களுக்கு போய் சேர்றதுன்னு சொல்லுவாங்க. இது சாஸ்திரம் நம்புறவங்க கண்டிப்பாக தெரியும். இது ரெண்டு நாளாக இது சென்டினரி முக்தாம்மா பண்ணியிருக்கிறது. இது ஒரு வேள்வி, இது சாதாரண விஷயம் இல்லை. அவங்களுக்கு இதை விட ஒரு பெரிய ஸ்ரார்த்தம் பண்ணியிருக்கவே முடியாது. அவங்களுடைய ஆத்மாக்கு திருப்தி அடைகிற மாதிரி இந்த மிக அருமையாக இந்த விழாவை நடத்தின இந்த ரெண்டு ஸ்தாபனங்களுக்கும் நம் அனைவரின் சார்பாக நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். முக்தாம்மா போன்றவர்களுடைய ஆத்மா நம் நாட்டின் கலாச்சாரத்தை காக்கட்டும். நன்றி, வணக்கம். Thank you, Dr. Padma. We request Ms. Leela Samson, Chairperson of the Sangeet Natak Academy, to honor Dr. Padma Subramaniam. We thank Dr. Padma for her words of wisdom, and we hope the message has gone out clear to the corporates.
As you got down near the gate of Bharati Vidya Bhavan, you saw an old world flavor banner outside. As you opened the door and came in, your eyes widened to look as you watched and you appreciated this very beautiful stage decor. இது எல்லாம் ஸ்ரீ வி வி ரமணியின் கை வண்ணம். ஸ்ரீ வி வி ரமணி இஸ் அன் ஃபைன் ஆர்டிஸ்ட் அண்ட் அ ரைட்டர். ஹி ஹஸ் மேட் இன்ஜீனியஸ் யூஸ், இஃப் யூ லுக் க்ளோஸ்லி, ஆஃப் வாழைப்பூ அண்ட் வாழைத்தண்டு. ஸோ ப்ளீஸ் கிவ் ஹிம் அ பிக் ஹேண்ட் ஃபார் திஸ் வெரி பியூட்டிஃபுல் அண்ட் ஏஸ்தெட்டிக் அண்ட் ஆர்டிஸ்டிக் ஸ்டேஜ் டெக்கர். We request Sri V.V. Ramani to please come on stage. We would like to honor you on this special occasion. We request Ms. Leela Samson to present a memento to Sri V.V. Ramani. Over to Srimati Nandini Ramani. She wants to say a few things. எல்லாருக்கும் நமஸ்காரம். ஒரு சிறிய ஆனால் முக்கியமான ஒரு கடமை இருக்குது. ஸ்ரீ பீவிரமணி மாதிரி இந்த ரெண்டு நாள் நிகழ்ச்சியும் அழகாக தொகுத்து வழங்கின என் தங்கை குமாரி ஜானகி அவர்களுக்கு உங்கள் எல்லாரோட சார்பிலையும், சங்கீத நாட்டக அகாடமி சார்பிலையும், டாக்டர் ராகவன் சென்டர் சார்பிலையும் ஒரு அன்பளிப்பை கொடுக்கறதுக்கு விரும்புகிறோம். Miss Leela Samson will present the memento for Janaki. Thank you, Janaki, for all the help. Srimati Nandini Ramani, Managing Trustee of Dr. V. Raghavan Center for Performing Arts, will now propose the vote of thanks before we move on to the concerts. Good evening and namaskaram once again. அவையில் இருக்கிறவா எல்லாருக்கும் நல்வரவை தெரிவிச்சுக்கிறேன். இந்த இரண்டு நாள் நிகழ்ச்சியும் என்னுடைய குரு ஸ்ரீமதி டி முக்தாமா அவர்களுடைய நூற்றாண்டு விழாவை ஒட்டி ரொம்ப வெற்றிகரமாக நடந்துட்டு வர்றது இப்போ முடிவுக்கு வந்திருக்கு. குறிப்பாக இந்த நிகழ்ச்சியுடைய நேற்று சொன்னார் போல் திட்டமிட ஆரம்பித்தப்போ ஒன்றரை வருஷம் முன்னாடி சங்கீத நாட்டக அகாடமியுடைய உதவி வரும்னு எனக்கு அப்போ தெரியாது. அதற்கப்புறம் ஒரு சில மாதங்களுக்கு முன்னாடி அந்த கருத்து பரிமாற்றம் நடந்தப்போ உடனடியாக சேர்மன் ஸ்ரீமதி ஹெலன், செக்ரட்டரி அண்ட் ஸ்ரீமதி ரீட்டா ஃப்ரம் த மியூசிக் டிபார்ட்மெண்ட், தே ரெடிலி அக்ரீட் ஃபார் மை ப்ரப்போசல். முக்தமா மாதிரி ஒரு பெரிய லெஜெண்டுக்கு கட்டாயம் பிரமாதமாக நடக்கணும், நாங்கள் வந்து அசோசியேட் பண்ணிக்கிறோம், யூ ஸ்டார்ட் யுவர் பிளானிங் இன் அ பிகர் ஃபேஷன் அப்படின்னு சொல்லி ரொம்ப அழகாக வந்து என்னோடய கை கோத்துண்டு இந்த ரெண்டு நாளும் a whole team of officials headed by Helen Acharya are here. அவ எல்லாருக்கும் என்னுடைய மனப்பூர்வமான நன்றியை உங்கள் எல்லார் சார்பிலையும், தமிழ்நாட்டோட சார்பிலேயே சொல்லணும். நேஷ்னல் அகாடமியோட அசோசியேஷனுங்கிறது ரொம்ப பெரிய விஷயம். அது முக்தமாக ஒரு பெரிய மனுஷிங்கிறதுக்கு அது கிடச்சது ஒரு பெரிய கண்கூடான சாட்சி. இதுக்கு வேறு ஒரு இதுவே நிரூபணமே தேவையில்லை. அந்த அளவில் இந்த மாதிரி ஒரு கேரிங் ஃபார்வர்ட் லெகசிஸ்கெல்லாம் மிஸ் லீலா அவர்களுடைய சப்போர்ட்டுங்கிறது வந்து உடனே அப்படியே ஸ்பான்டேனியஸ், உடனே பண்ணுங்கக்கா, இப்போவே பண்ணுங்கோ, ரெடி, எனக்கு சொல்லவே வேண்டாம், நீங்கள் ஹெலன்ட்ட பேசிடுங்கோ, அவ்வளோதான். அதுக்காக அவளுக்கு எத்தனை தடவை நன்றி சொன்னாலும்
முக்தாமா குடும்பத்தின் சார்பிலையும் நான் சொல்கிறேன். ஏன்னா அந்த குடும்பம் என்னோடய குடும்பம். அது மாதிரி ஹெலனுடைய ஒரு ஆதரவு, ரீட்டாவுடைய ஒத்துழைப்பு, டாக்குமெண்டேஷன்லேருந்து மிஸ்டர் ஜோசப் வந்திருக்கார். என்டையர் ப்ரொசீடிங் இஸ் பீயிங் ரெக்கார்டட். ஏன்னா அகாடமி இஸ் வெரி பர்டிகுலர் அபவுட் ஃபாஸ்டரிங் அண்ட் ப்ரிசர்விங் தி ட்ரெடிஷ்னல் ரூட்ஸ். ஆரம்ப நாள்லேருந்தே அது ஒரு முக்கியமான ஒரு ஆவணங்கள், டாக்குமெண்டேஷன் இருக்கு. அது ரொம்ப ஒரு ஸ்ட்ராங் பாயிண்ட் ஆஃப் அவளுக்கு. அந்த ஒரு பேஸிஸில் தான் அகாடமியுடைய புகழ் உலகளவில் பரவியிருக்கு. அது லீலா அவர்கள் வந்தப்புறம் இன்னும் நிறைய பறந்து விரிஞ்சின்னு இருக்குங்கிறது சென்னையில் நமக்கு நிறைய தெரியாமல் இருக்கலாம். ஆனால் அங்கே தொடர்பு இருக்கிற சில பேருக்கெல்லாம் நல்லா தெரியும் லீலாவுடைய, மிஸ் லீலா அவர்களுடைய ஒர்க்கு. அந்த என்டையர் டெக்னிக்கல் டீம், அவள் எல்லாருக்கும் என்னுடைய நன்றியை முதல்ல தெரிவிச்சுக்கிறேன். அப்புறம் நிகழ்ச்சிக்கு நேற்று இங்கே நிறைய பேர் வந்திருப்பேன். பெரியவாள்லாம் நிறைய எக்ஸ்பர்ட்ஸ் ஸ்காலர்ஸ் எல்லோரும் வந்திருந்தா. ஸ்ரீமதி மாலதி அம்மா, வைஸ் பிரசிடென்ட் மியூசிக் அகாடமி, கலாநிதி அம்மா, டாக்டர் நிர்மலா சுந்தரராஜன் முக்தமாவுடைய பிரதம மாணவி, அதுக்கப்புறம் சௌமியா இன்றைக்கி நிகழ்ச்சி அளிக்கவிருக்கிற மூத்த கலைஞர், இவா எல்லோரும் பார்ட்டிசிபேட் பண்ணிண்டா நேத்திக்கு. குடும்பத்திலேருந்து ஸ்ரீமதி லக்ஷ்மி அவர்கள் வந்து நம்மளோட சேர்ந்து நம்ம எல்லோரையும் கௌரவம் பண்ணினான். அவர் பாடலை ஆடலைன்னு நேத்திக்கு சொன்னார், அது உண்மை இல்லை. அவர் ரொம்ப நல்லா ஆடுவர். ஏன்னா எங்கள் நட் குரு கணேசன்கிட்ட தான் அவர் கற்றுனார் பாட்டு. அம்மாவோட பாட்டு கேட்டு கேட்டு உடம்பெல்லாம் பாட்டு தான். அவள் வந்து நம்மளோட இன்றைக்கி சேர்ந்து இருந்தது ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. அவளோட குழந்தை நேற்றுக்கு உமா ஆடினா, அவள் கணபர வாசுதேவன், எல்லாம் கலைஞர் குடும்பம் எல்லாமே, மற்றும் அவருடைய முத்தம்மாவுடைய சகோதரர் குடும்பம், முத்தம்மாவுடைய நெடுநாளே சிஷ்யைகள். நாங்கள்லாம் ரொம்ப பின்னாடி 80s அப்புறம் வந்தவா, ரொம்ப அதுக்கு முன்னாடி கற்றுண்டவா பெரியவாள்லாம் நிறைய பேர் வந்திருக்கா. குறிப்பாக பிருந்தம்மாவுடைய மகளும் மூத்த கலைவாரிசு வேகவாகினி அவர்கள், இவ எல்லோரும் வந்து கலந்துண்டாவா. எல்லாருக்கும் என்னுடைய மனமார்ந்த நன்றின்னு சொல்லதை விட நமஸ்காரத்தை தெரிவிச்சுக்கிறேன். ஏன்னா அவள்லாம் இருந்ததுனால தான் இந்த நிகழ்ச்சியோட சோபித்தமே அதிகமாச்சுன்னு நான் நம்புகிறேன். அதுக்கப்புறம் நேற்றுக்கு பங்கு பெற்ற மற்ற கலைஞர்கள், நிர்மலா அவர்களுடைய மகளும் முக்தாம் அவர்களின் இன்னொரு முக்கியமான சிஷியமான டாக்டர் சுபாஷினி பார்த்தசாரதி, அவர்களுக்கு பக்கவாத்தியமாக இருந்த ஸ்ரீ கணபதி ராமன், ஸ்ரீ ஸ்ரீராம்குமார், ஸ்ரீ சந்திரசேகர சர்மா ஆகியோர் அனைவருக்கும் நான் நன்றி கடன்பட்டிருக்கிறேன். அதே போல் இன்றைய நிகழ்ச்சிக்கு, நேற்றைய நிகழ்ச்சியில் முக்கியமான ஒரு விஷயம் ஆவணப்படம். இந்த ஆவணப்படத்தை இவர் டாக்டர் பத்மா அவர்கள் பார்க்க முடியவில்லை என்று நினைக்கிறேன். கிடைத்த அவகாசத்தில் கிடைத்த விஷயங்களை கொண்டு அதை சேகரித்து செய்ய வேண்டியிருந்தது. அதற்கு நிறைய பரிசிரமப்பட வேண்டியிருந்தது. அதற்கு குறிப்பாக என்னுடைய மருமகன் டிஎஸ் ரங்கநாதன் அவருடைய சுரங் ஸ்டுடியோவின் டீம், குறிப்பாக சக்தி திருப்பதி இவர்களெல்லாம் எனக்கு இரவு பகலாக அதில் என்னுடன் உழைச்சவா. அந்த சுரங் டீமுக்கு என்னுடைய மனமார்ந்த நன்றி. ஏன்னா பெரியவாளை பற்றி அவர் பத்மா அவர்கள் சொன்ன மாதிரி இந்த ஆவணப்படங்கள் தான் இனிமேல் ஃப்யூச்சருக்கு இருக்க போகிறது. டாக்குமெண்டேஷன் வேறு ஒன்றுமே கிடையாது. எல்லாருக்கும் வயசாகிண்டே போகிறது. அடுத்தடுத்து வர ஜெனரேஷன்ஸ்க்கு முக்தமா இன்னைக்கு அர்த்தால ஸ்ரீராம் அவர்கள் ரொம்ப அழகாக சொன்னார். பாட்டாந்தரங்கள் பற்றி அக்னாலெட்ஜ் பண்ணணும் அப்படின்னு, பிருந்தம்மாவோட பாடம் முக்தமா பாடின்றிருந்தது, பாலாவோட வருஷன் அப்படின்னா ஒரு வித அத்தாட்சி இல்லாமல் ஸ்டேஜில் அப்புறம் அதை மாற்றி பாடுறதுனால அவர்களுடைய மகிமைக்கே கொஞ்சம் வித்தியாசமான சில விஷயங்கள் நடக்கிறது. அது மாதிரி இந்த ஆவணப்படங்கள் மூலமாக நேற்றுக்கு நிறைய அதில் பாட்டு பிட்ஸ் போட்டிருந்தேன் நான். குவலையாட்சிடு அந்த மாதிரிலாம் முக்தமாக பாடினது, பிருந்தம்மா முக்தமா சேர்ந்து பண்ண கச்சேரி இதெல்லாம், இந்த அத்தனையும் சேகரிக்கிறதுக்கு எனக்கு முக்தமாக குடும்பத்திலேயே லக்ஷ்மியும் அந்த கொள்ளு பேரன் சுஷாந்தும் உமாவும் பேத்தி உமாவும் ரொம்ப உதவியாக இருந்தா. அவள் எல்லாருக்கும் என்னுடைய நன்றி இந்த தருணத்தில் தெரிவிச்சுக்கிறேன். ஏன்னா இது ஒரு
பெரிய பொக்கிஷமாக அமைஞ்சது. நேத்திக்கு பார்த்தவா எல்லாருக்கும் ரொம்ப ரொம்ப லைக் பண்ணான்னு நான் கேள்விப்படுறேன். இன்றைய நிகழ்ச்சியில் தலைமை தாங்க வந்திருக்கும் என் பெருமதிப்பிற்கும் பேரன்பிற்கும் உரிய டாக்டர் பத்மா அவர்கள். எங்கள் குடும்பத்தில் ஒருவர், என் தந்தையார் டாக்டர் ராகவனிடம் அபரிமிதமான பக்தி உடையவர். ஒரு எப்படி வாக்கியக்காரர் என்றால் வாக்கு கேயம் எல்லாம் சேர்ந்துருக்குமோ, இந்த நாட்டியக்கலைஞருக்கு எல்லாம் என்ன வேணுமோ அது அத்தனையும் சேர்ந்த ஒரு நாட்டிய கலாநிதி யாருன்னா அவரை தான் நான் சொல்லுவேன். ஏன்னா பாட்டு தெரியாமல் ஆடுறதும், வார்த்தையே புரியாமல் அபிநயம் பிடிக்கிறதும், தனித்தனியாக செக்மெண்ட் பண்ணுறதும், அந்த பேக்ரவுண்ட் மியூசிக்கில் வர மாதிரி செக்மெண்ட் பண்ணுற ஆர்கெஸ்ட்ரேஷன், இதெல்லாம் நிறையா ஆயிடுத்துப்போம். பத்மா அவரே பாடுவர், அவரே கவனம் பண்ணுவார். அருமையான வர்ணங்கள் தில்லானாக்கள் பண்ணி காயத்ரி மகதி எல்லாம் ஆடி வச்சு நான் பார்த்துருக்கேன். அந்த மாதிரி இந்த சங்கீதத்துடைய முழு பரிமாணங்களும் தெரிஞ்சு, அது மட்டும் இல்லை இந்த தனமாபாணியுடைய சங்கீதத்தோட மேன்மையை ரொம்ப அறிஞ்சவர் அவர். அவர் வந்து இன்றைக்கி நாட்டுடைய தலைசிறந்த ஒரு கலைஞர். அவர் வந்து இன்றைக்கி கலந்துன்னு நம்மளெல்லாம் பெருமைப்படுத்துறது வந்து ரொம்ப வார்த்தையால் சொல்ல முடியாத ஒரு சந்தோஷம்னு சொல்லணும். அவருக்கு என்னுடைய நமஸ்காரங்களையும் நன்றியும் தெரிவிச்சுக்கிறேன். இன்றைக்கி கலைஞர்கள் பங்கெடுத்துக்கிறார் ஸ்ரீமதி சௌமியா அவர்கள். நேற்றுக்கு ரொம்ப அழகாக, அவரும் ஒரு சீஃப் கெஸ்ட்டு, வயதில் இளைஞராக இருந்தாலும் ரொம்ப சிறு வயதுலேயே முக்தமாட்ட வந்ததுனால ரொம்ப அழகாக பேசினார் முக்தமாவை பற்றி. இன்றைக்கி அதை விட அழகாக பாடி காமிக்க போகிறார். அவருக்கும் அவருடைய பக்கவாத்திய கலைஞர்கள் ஸ்ரீ ஸ்ரீராம்குமார், அருண் பிரகாஷ், சந்திரசேகர சர்மா வா எல்லாருக்கும் என்னுடைய நன்றியை தெரிவிச்சுக்கிறேன். அதற்கு முன்பாக வந்து இளம் மாணவிகள் வேதவல்லிமா கிட்ட சங்கீத நாடக அகாடமியோடைய ட்ரைனிங் ப்ரோக்ராமில் கற்றுண்டு வர மாணவிகள் பதஞ்சாவளி பாடி காமிக்க போகிறான். அந்த ட்ரைனிங் ப்ரோக்ராம் பற்றியும் இப்போ நான் ரெண்டு வார்த்தை சொல்லிடுறேன். சஸ்டெய்னிங் சம்பிரதாயங்கிற முத முதல்ல நேத்திக்கே அதை டிஸ்கஸ் பண்ணோம். டாக்டர் ராகவன் இருக்கிறதே ஆரம்பித்த ஒரு ட்ரைனிங் ப்ரோக்ராமில் வேதவல்லிமா முக்தமாட்ட கற்றுனார். அதுக்கப்புறம் பல காலத்துக்கு அப்புறம் வேதவல்லிமா கிட்ட இப்போ நிறைய மாணவிகள் இந்த பதஞ்சாவளிக்கு ட்ரைனிங் ப்ரோக்ராம் அவர் மிர்தாஜி ராம்நிவாஸ் மிர்தான்னு சேர்மன் இருக்கிறதே ஆரம்பித்தது. அதை அவர் மிஸ் லீலா அவர்களுடைய காலத்தில் தொடர்ந்து நடந்துட்டு வந்துட்டுருக்கு. அந்த மாணவிகள் ஒவ்வொருவரும் எப்படி பதஞ்சாவளியுடைய நுணுக்கங்களை தெரிஞ்சுட்டு பாடுறாங்கிறத நீங்களே பார்ப்பீங்க இன்றைக்கி. ஏன்னா அவளுக்கு ஒரு உற்சாகம் வரணுங்கிறதுக்காக இந்த நிகழ்ச்சியில் முதல்ல அவளை இன்றைக்கி பாட வச்சுருக்கு. வேதவல்லிமாவால் வர முடியல, அது ஒரு வருத்தம் தான். ஏன்னா அவருக்கு உடல்நிலை சரியில்லாததுனால நேத்திக்கு இன்றைக்கி எல்லாம். ஆனால் அவருடைய ஆசீர்வாதமும் அவரோட மனமும் இங்கே தான் இருக்குதுன்னு எனக்கு நல்லா தெரியும். அதற்காக வேதவல்லிமாக்கும் அந்த மாணவிகளுக்கும் நான் நன்றி தெரிவிச்சுக்கிறேன் இன்றைக்கி வந்து பங்கெடுத்துக்கிறதுக்காக. அவர்களுக்கு வந்து ஸ்ரீமதி கே பி நந்தினியும் ஸ்ரீ சங்கர நாராயணனும் பக்கவத்தியமாக இருக்கா, அவளுக்கும் என்னுடைய வரவேற்பை சொல்லிக்கிறேன். அதற்கு பிறகு மேடை அலங்காரம் செய்த ஸ்ரீ ரமணி, பாரதி வித்யா பவன் ஸ்ரீ ராமசுவாமி அவர்கள் வந்திருக்கார் இங்கே. அவருடைய டெக்னிக்கல் ஸ்டாஃப் எப்போ என்ன கேட்டாலும் நமக்கு ரெடியாக, தேவர் அவைலபிள் வித் ஆல் அசிஸ்டன்ஸ். அண்ட் இந்த நிகழ்ச்சிக்கு முக்கியமாக சங்கீத நாடக அகாடமியும் டாக்டர் ராகவன் சென்டரும் நிறைய அப்சர்வர்ஸை இன்வைட் பண்ணியிருந்தோம். பல ஊர்கள்லேருந்து, கார்த்தல கூட சொன்னோம், மணிப்பூர், சத்தீஸ்கர், பெங்களூர், திருச்சி எல்லா இடத்துலேருந்து வந்திருக்கா. முக்தாமாவுடைய அட்மையரர்ஸ்லாம் நிறைய ஊர்லேருந்து வந்திருக்கா, சிஷ்யர்களும் நிறைய ஊர்லேருந்து வந்திருக்கா. அவள் எல்லாருக்கும் நம்மளுடைய நன்றி. அதுக்கப்புறம் வாலண்டியர்ஸ், குறிப்பாக சங்கீதத்துறையில் சில பேர், காயத்ரி கிரீஷ், ஜெயலக்ஷ்மி சேகர், நாட்டியத்துறையிலேருந்து ஸ்ரீமதி ரேவதி ராமச்சந்திரன், ஸ்ரீமதி ஜெயந்தி சுப்பிரமணியம், ஸ்ரீமதி சுஷமா ரங்கநாதன், இவா எல்லோரும் வந்து பல விதத்தில் எனக்கு அசஸ் பண்ணியிருக்கா இந்த நிகழ்ச்சியுடைய பல விஷயங்களை கவனிக்கிறதுக்கு. அவள் எல்லாருக்கும் என்னுடைய நன்றி.
ஜானகிக்கு மற்றொரு முறை என்னுடைய நன்றியை தெரிவிச்சுக்கிறேன். மீடியா முக்கியமாக என்னுடைய நெடுநாளைய சிநேகிதி தபதி சௌத்ரி கொல்கத்தாலேருந்து இந்த நிகழ்ச்சிக்காக வந்திருக்கா. சென்னையில் இருக்கக்கூடிய நம்மளுடைய மீடியா பர்சனாலிட்டிஸ், ரைட்டர்ஸ், தினமணி, தினமலர் எல்லாத்துலேயும் இன்றைக்கி ரொம்ப அழகாக நிகழ்ச்சியை பற்றி படங்கள் வெளியாகிருக்கு. வா எல்லாருக்கும் நம்மளுடைய இது நன்றியை தெரிவிச்சுக்கிறேன். இதை இதனோட பெருமையெல்லாம் அவளுக்கு சேரும். பத்மா அம்மா சொன்ன மாதிரி இந்த மாதிரி பெரியவாளை ஆராதித்து நம்ம பண்ணுறது வந்து அவளுக்கு ஒன்றும் புதுசாக பெருமை வரல, நமக்கு தான் அதனால் ஒரு ஆசீர்வாதம் கிடைக்கிறது. மீடியாவுக்கு தேங்க் பண்ணிக்கிறேன். அதுக்கப்புறம் இந்த கம்ப்ளீட்டாக வீடியோ கவரேஜ் எல்லாம் நடந்துட்டுருக்கு, அந்த டெக்னிக்கல் ஸ்டாஃபுக்கும் நான் தேங்க் பண்ணிக்கிறேன். வேறு யாராவது நான் விட்டு போயிருக்கான்னு எனக்கு ஞாபகம் இல்லை. யாராக இருந்தாலும் அவள் எல்லாருக்கும் இந்த நிகழ்ச்சியுடைய வெற்றிக்கு ஒத்தொத்தரும் காரணமாக இருந்திருக்கா. ஊர் கூடி தேர் இழுக்கிறதுன்னு சொல்லுவாள், அந்த மாதிரி காரியம் இது. நம்ம ஒரு சின்ன விதையை போடலாம், ஆனால் இதை எக்ஸிக்யூஷன் பண்ணுறது பல விஷயங்களை நானே கவனித்தாலும் அந்த ஒருங்கிணைக்கிறது சில பேருடைய உதவிகள் நமக்கு வேணும். ஏன்னா நமக்கு மறந்துருந்ததை யாரோ அவள் தான் எடுத்து கொடுக்க முடியும். அதுவும் இந்த மாதிரி ஒரு லெஜெண்டுக்கு பண்ணுறதெல்லாம் பல நுணுக்கமான விஷயங்களை கவனிக்க வேண்டியிருக்கு. அதில் ஈடுபட்ட அத்தனை அன்பு உள்ளங்களுக்கும் என்னுடைய மனமார்ந்த நமஸ்காரங்களை தெரிவிச்சுக்கிறேன். மற்றொரு லீலா அவர்களுக்கு என்னுடைய நன்றியும் நல்வாழ்த்துக்களும். மேலும் மேலும் அவர் நிறைய இந்த மாதிரி காரியங்களை என்னையே இணைச்சிக்கணும், ஒன்றா கை கோத்துட்டு போகணும்னு நம்புகிறேன். நான் பெரியவா விஷயங்களில் நிறையவே நடத்தணும் நம்ப. நமஸ்காரம். தேங்க்யூ. வி தேங்க் அவர் சீஃப் கெஸ்ட் டாக்டர் பத்மா சுப்ரமணியம். வி ரிக்வெஸ்ட் தி டிக்னிட்டரிஸ் டு ப்ளீஸ் டேக் தி சீட்ஸ் இன் தி ஆடிட்டோரியம் அண்ட் என்ஜாய் தி கான்சர்ட்ஸ் விச் வில் ஃபாலோ. As the evening unfolds, we present two music concerts, each with a different flavor, but based on the unifying theme of Muktama, Padams, and Javalis. The first presentation will be the group rendering of Padams and Javalis by SNA trainees under Professor R. Vedavalli. The SNA trainees are Rati Priya, Arati, Archana, and Suchitra. We request the SNA trainees to please come on stage and take their position. They will be accompanied by Srimati KP Nandini violin and Sri R. Shankaranarayanan mridangam. Please sit back and enjoy the concert.
சூகல நதி நீ
We have illustrious descendants of Srimati T. Brinda and Srimati T. Mukta's family. We request Srimati Lakshmi Ratnam and Srimati Vegavahini Vijay Raghavan to please come on stage and bless the young artists by handing over the mementos. It is indeed a very happy occasion to have you with us, and we think it is most apt that you bless the young musicians here on stage. SNA trainees, Ratipriya. Arati, Archana, Suchitra, we request you to honor the accompanists. Srimati K.P. Nandini, who played the violin. And Sri R. Shankar Narayanan, who played the mridangam. Thank you, Srimati Lakshmi Ratnam, and thank you, Srimati
Begavahini Vijayaraghavan. Please give us a few minutes before we set the stage for the concluding concert. We have a few important announcements. The book Tamil Padams, compiled by Srimati Madhavi Rajagopalan, which was released here this morning, is available for sale just outside the hall at the counter. You can go and buy a copy of it and keep it in your collection. And the proceedings of Smriti Kusumanjali are being webcast through theartery.in. You can inform your friends who are interested to watch the webcast. The concluding offering in the Smriti Kusumanjali is Ganamrita Muktavali, a musical homage presented by Dr. S. Soumya. She is the disciple of Dr. S. Ramanathan and Srimati T. Mukta. This gold medalist from IIT has a doctorate in physics, an MA in music, and she is presently pursuing MA in Sanskrit. She has been a brilliant student of Muktama, and Srimati Nandini tells me that even as a child, she won the appreciation of her guru Muktama. அந்த குழந்தை சிலர் ரவை சங்கதிகளை பாடும்பொழுது அது அது என்று சொல்லி ரசிப்பார்களாம் முக்தாமா. Dr. Soumya will be accompanied by an excellent team of musicians this evening. We have Shri R.K. Shri Ram Kumar on the violin, Shri K. Arun Prakash playing the mridangam, Shri Chandrasekhara Sharma on the ghatam. Kumari Arati will be strumming the tambura. She's a disciple of Srimati Soumya.
Ladies and gentlemen, before commencing the concert, we would like to honor the artists of this evening. We request Srimati Nandini Ramani, Managing Trustee of Dr. B. Raghavan Center for Performing Arts, to honor the artists. Dr. S. Soumya. Shri R. K. Shri Ram Kumar, Shri K. Arun Prakash, Shri Chandrasekhar Sharma. Dear Rasikas, let us sit back and enjoy the musical homage, Ganamrita Muktavali. Smarami Arunachala Nadam Smarami Arunachala
சலநாதம் ஸ்மராமி அருணாச்சலநாதம் ஸ்மராமி அருணாச்சலநாதம் ஸ்மராமி பதங்க மருட்ட ஜலநாதம்.
எக்காலத்திலும் உன்னை மறவாமலே
வினவே ஓ மனசா, வினவே ஓ மனசா, வினவே ஜன
Mm-hmm.
கமலபன சிந்தத்தீச்சரே கமலபன சிந்தத்தீச்சரே
எலவினின நேலின எலவினின
Yeah.
Oh,
உமை தேடி சாமி வேலவர் உமை
சமயமிதே ராராணாசாமி தாமசிஞ்சகுரார சமயமிதே ராராணாசாமி தாமசிஞ்சகுரார சமயமிதே ராராணாசாமி
சமயமிதே ராராசாமி தமஸ் ஜகுரா சமயமிதே ராராசாமி தமஸ் ஜகுரா கமலவை கமலவை சனுதேன கமலவை கமலவை இதே நீ கூ
மரியாதக ஏரநாசாமி ஏ ராதா
ಶ್ಯಾಮ ಕೃಷ್ಣ ಪರಿಪಾಲಿನಿ ಶೋಭ
ಶ್ಯಾಮ ಕೃಷ್ಣ ಪರಿಪಾಲಿನಿ ಚೋಲಿನಿ ಸಾಮ ಜಗಮನ ಕುಂದರದನ ಶ್ಯಾಮ ಕೃಷ್ಣ ಪರಿಪಾಲಿನಿ ಶೋಲಿನಿ ಸಾಮ ಜಗಮನ ಕುಂದರದನ Thank you, Srimati Soumya, for taking us back to a different musical era. Thank you, Sri Sri Ram Kumar, Sri Arun Prakash, and Sri Chandrasekhar Sharma for embellishing the concert so beautifully. With this, ladies and gentlemen, the curtains come down on Smriti Kusumanjali, the two-day festival organized by the Sangeet Natak Academy, New Delhi, and Dr. V. Raghavan Center for Performing Arts. I'm sure Muktama must have been proudly presiding over the proceedings and blessing her disciples and all her rasikas present here. It's been a wonderful experience for us to present this to you, and very often we found the audience enjoying and singing along with the musicians on stage. We thank everyone who has participated in this two-day festival on stage and behind the scenes. Thank you for being such a wonderful audience, dear rasikas. Thank you. Good night.